கிளி வாங்கி வளர்க்கலான் இருக்கேன். வாங்க வாங்க போகலாம். கூகுளில் சர்ச் பண்ணி முதல்ல ஒரு கடைக்கு வந்திருக்கோம். போய் என்னன்னு பார்த்துட்டு பறவை எதுவும் இருந்த மாதிரி இவங்க பேட் விற்கிறவங்க இல்லையா, அதுக்கான விளையாட்டு பொருட்கள் தின்பண்டங்கள் அது விற்கிறவங்க போட்டு. 2வது ஷாப் வந்தாச்சு, போய் பார்த்துட்டு வருவோம். லவ் பேர்ட்ஸ் மாதிரி போட்டு இருக்கு. எனக்கு லவ் பேர்ட்ஸ் வேண்டாம். மக்களே மீண்டும் மீண்டும் தோல்வியா இருக்கு. என்னைக்குமே சோர்வடையக்கூடாது. அடுத்த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், போய் என்னன்னு பார்க்கலாம். 3 months old. 4,300. $600 parrot. $1,800. $2,500 ஒரு கிளி. இன்னொன்று $4,300 ப்ளஸ் டேக்ஸ் $5,000. $3,00,000. அம்மா, $3,00,000 ஒரு கிளி வாங்கணுமா? அம்மா வரைக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான் அமைய மாட்டேங்குன்னா ஒரு கிளி கூட வாட வாங்க முடியல. ஸ்டோரி இஸ் மன உளைச்சலும் மண்டவலியும் தான் மிச்சம். மீதியை நாளைக்கு பார்ப்போம். தெம்பில்